ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு லாவன்ஸ் கிச்சன் அண்ட் கிராஃப்ட். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பேபி கேர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு நெஞ்சு சளி எப்படி சரி பண்ணுறது, ஹோம் ரெமெடி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் ஐக்கானில் ஆல்ன்ற ஆப்ஷனும் கிளிக் பண்ண தவறிடாதீங்க. இப்போது வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். குழந்தைங்களுக்கு அடிக்கடி சளி பிடிக்கிறது, அதுக்கப்புறம் நெஞ்சு சளி அதிகமாக வருது, மூக்கு விடைஞ்சிக்கிட்டே இருக்கும். சளி பிடிச்சிட்டாலே அவங்க அழுதுகிட்டே இருப்பாங்க, தூக்கம் இருக்காது, படுத்தா மூக்கு அடைச்சிக்கிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க, மூக்கில் தண்ணியாக வடிஞ்சிட்டு தும்பல் இருந்துட்டு இந்த மாதிரிலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஈஸியான ஹோம் ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி நீங்கள் ஹோம் ரெமெடி செய்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா, குழந்தைங்களுக்கு இந்த மூக்கு வடிகிறது, நெஞ்சு சளி இது எல்லாமே சரியாகி அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃபாக கொடுக்கும். அது சளி பிடிக்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் இதை செஞ்சிட்டிங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். முடிஞ்ச வரைக்கும் இங்கிலீஷ் மெடிசன் அதிகமாக எடுத்துக்காமல் இந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதனால் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸும் கிடையாது குழந்தைங்களுக்கு. அதனால் நம்ம தைரியமாகவே இதை செய்யலாம். அந்த ஹோம் ரெமெடி என்னன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். பிறந்த குழந்தையில இருந்து ஒரு 6 வயசு 7 வயசு குழந்தை வரைக்கும் இந்த ஹோம் ரெமெடி நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணலாம். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இது பண்ணுறதுனால உடனேவே நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் வெத்தலை, கற்பூரம். வெத்தலைக்கு ரொம்பவே சளியை கரைக்கிற தன்மை நிறைய இருக்குது. அதே மாதிரி கற்பூரத்துக்கும் சளியை கரைக்கக்கூடிய தன்மை இருக்குது. இந்த மாதிரி வெத்தலை எடுத்துக்கோங்க, அடுத்து கற்பூரம், அடுத்து பியூர் தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. 2 மெத்தடில் செய்யலாம். ஃபஸ்ட்டு மெத்தடு தேங்காய் எண்ணெயும் கற்பூரமும் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன குழி கரண்டி எடுத்துக்கோங்க, சுத்தமான தேங்காய் எண்ணெய். அதில் ஒரு 1/4 துண்டு இல்லை சின்ன கற்பூரமாக இருந்ததுன்னா ஒரு 1/2 துண்டு கற்பூரத்தை அதில் நுணுக்கி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு விளக்கு எடுத்துகிட்டு, நீங்கள் அகல் விளக்கு எடுத்துக்கிட்டாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, விளக்கில் அந்த கரண்டியை காமிச்சு அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. இப்போ சூடு பண்ணியாச்சு. சூடு பண்ண வெதுப்பான தேங்காய் எண்ணெய் கற்பூர எண்ணெயை என்ன பண்ணணும் அப்படின்னா, விரலால் நம்ம தொட்டு பார்க்கணும். தொட்டு பார்த்து அந்த சூடு வெதுப்பான சூடு, பொறுக்கிற சூடு இருக்கிறத தான் எடுத்து குழந்தைங்களுக்கு தடவணும். நீங்கள் பாட்டு எடுத்து அதிகமான சூடை தடவிடக்கூடாது. இதை எடுத்து காது இருக்கு இல்லையா, காதுக்கு முன்னாடி அதுக்கப்புறம் பின்னாடி இப்படி நல்லா கொஞ்சம் அந்த வெதுப்பான சூட்டோட தடவணும். நெத்தி பொட்டில், அப்புறம் புருவத்துக்கு மேலே, புருவத்துக்கிட்டலாம் சளி நிற்கும்னு சொல்லுவாங்க. சைனஸ்லாம் அப்படி தான் நிற்கும். அதே மாதிரி கண்ணுக்கு கீழே, அப்புறம் மூக்குக்கு மேலே இந்த மாதிரி அந்த தேங்காய் எண்ணெய், சூடு பண்ண தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தை தடவி விடுங்க. தடவி விட்டுட்டு அந்த தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தை உச்சிலையும் எடுத்து தடவி விடுங்க நல்லா. இப்போது இந்த மாதிரி தடவி விட்டுட்டு இந்த தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தை குழந்தைங்களோட நெஞ்சுக்கும் முதுகில், அதே மாதிரி நெஞ்சுக்கு நேராக பின்னாடி முதுகில் நல்லா தடவி விட்டு, தொண்டையிலலாம் தடவி விட்டு நீங்கள் நல்லா கும்முன்னு படுக்க வச்சிட்டிங்க அப்படின்னா இதுவே நல்ல பெயின் ரிலீஃப் இருக்கும். அந்த மூக்கை வடியதெல்லாம் சரியாகி சளியெலாம் சரியாகும். அடுத்து 2வது டிப்ஸு, சளி ஓவராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி வெத்தலை எடுத்து விளக்கில் நல்லா இந்த மாதிரி காமிச்சு வதக்கிக்கணும். முன்னாடி பின்னாடிலாம் நல்லா வதக்கிக்கணும். வதக்கிக்கிட்டு அதிலே நம்ம சூடு பண்ண தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தை இந்த மாதிரி தடவிக்கோங்க. அந்த சூட்லே தடவிட்டு அந்த வெதுப்பான சூட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, குழந்தைங்களோட நெஞ்சு பகுதியில், அதாவது அந்த 2 மார்புகளுக்கும் நடுவில் நெஞ்சில் வெதுப்பான சூட்டோட அந்த வெத்தலையை வச்சு ட்ரெஸ்ஸை டைட்டாக போட்டுட்டிங்க அப்படின்னா அந்த வெத்தலை நகரவே செய்யாது. நைட்டு தூங்கும் போது நீங்கள் இந்த மாதிரி போட்டு விட்டுறணும். ரொம்ப சளி அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா முன்னாடி நெஞ்சில் பின்னாடி முதுகு பக்கமும் இதே மாதிரி பின்னாடி முதுகு பக்கமும் நீங்கள் வதக்கி வைங்க. முன்னாடியும் பின்னாடியும் வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக சளி அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும்.
நீங்கள் இது ரெகுலராக வந்து ரொம்ப சளி இருந்தது அப்படின்னா 2-3 நாளைக்கு இந்த மாதிரி வைக்கலாம். குழந்தைங்க தூங்கும் போதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா பகல்லையே ஆகட்டும், தலையில், காது, முகத்தில், நெஞ்சில் அந்த மாதிரிலாம் வந்து இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் கற்பூரத்தை நல்லா தேய்ச்சி விட்டு நல்லா தடவி விட்டீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். இதை ஒரு 2-3 நாள் செஞ்சும் குழந்தைங்களுக்கு சளி குறையலை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போய் பார்த்துறது நல்லது. ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே நம்ம இதை மாதிரி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக குறையும். இதை மீறி உங்களுக்கு சளி குழந்தைங்களுக்கு ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க அப்படின்னா நீங்கள் உடனே டாக்டர்கிட்ட போய் காமிச்சிடுறது ரொம்பவே நல்லது. இதை தவிர குழந்தைங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் கொடுக்கறத நிறுத்தக்கூடாது. தாய்ப்பாலில் வந்து என்ன அப்படின்னா நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு உடம்புக்கு ரொம்பவே நல்லது. நீங்கள் இந்த மாதிரி தாய்ப்பால் கண்டினியூஸாக கொடுத்துட்டு வந்தாலே குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறது, ஃபீவர் வர்றது இப்படிலாம் இல்லாமல் அவங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. முடிஞ்ச வரைக்கும் வந்து ஒரு 1 இயராவது கொடுக்கறதுக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்குது அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்குற தாய்மார்களும் என்ன பண்ணணும், சளி பிடிக்கிற மாதிரி ஐட்டங்கள் எதுவுமே சாப்பிடாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. அதிகமாக தண்ணியில் கையை வச்சுட்டு இல்லாமல் இருக்கிறது. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கிறத அவாய்ட் பண்ணணுன்னா அவங்களுக்கு கஷாயம்லாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் ஒரு ஸ்டேஜில். நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி கஷாயத்தை குடித்தோன்னா அது குழந்தைங்களுக்கு சரியாகும். அதே மாதிரி இன்னொன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா நாட்டுக்கோழியை வந்து சூப் மாதிரி வச்சு தாய்மார்கள் அதை கொஞ்சம் குடிச்சிங்க அப்படின்னா தாய்ப்பால் கொடுக்கறதுனால அந்த பால் வழியாக குழந்தைக்கும் வந்து சளி சரியாகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி வந்து நீங்கள் ஹோம் ரெமெடி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் குழந்தைங்களுக்கு சளி சரியாகும். அவங்களுக்கு சளி பிடிச்சா வந்து சொல்ல தெரியாது, மூச்சு விட ரொம்ப கஷ்டப்படுவாங்க, சளியை வந்து வெளியில் துப்ப தெரியாது, அப்படிலாம் கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக ஆயிடாமல் ஆரம்ப ஸ்டேஜில் இந்த மாதிரி ஹோம் ரெமெடி செய்யுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான வீடியோவோட உங்களை மீட் பண்ணுறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.